ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சாயஸ்வின். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பாட்டி எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ புதுசாக பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாட்டு எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் போய்க்கலாம், இல்லை நீங்கள் குரோம் கூட போகலாம். நான் இப்போ கூகுள் போகிறேன். கூகுளில் போய் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் டெக்ஸ்ட் பண்ண போகிறது வடசென்னை சாங்ஸ். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். வடசென்னை சாங்ஸ் டவுன்லோட். நீங்கள் நிறையா லிங்க் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு லிங்க் டச் பண்ணிங்கன்னா அந்த பாட்டெலாம் வந்துடும். பாருங்கள், வந்துடுச்சு வடசென்னை சாங்ஸ். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் இப்போ டவுன்லோட் பண்ண போகிறது என்னடி மாயாவேணி சாங்ஸ். 2 ஆப்ஷன் கேட்கும் நம்மளுக்கு. நீங்கள் 2மே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். டவுன்லோட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் டவுன்லோட் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.